குட் ஈவினிங் சார். குட் ஈவினிங். உங்க டாக்குமெண்ட் தான் ஓபன் பண்ணேன் இப்ப. ஓகே. ப்ராஜெக்ட் எஸ்டிமேட் எவ்வளவு வருது? 20 வருது சார். எப்போ முடிக்கிற மாதிரி இருக்கு? சார் ஒரு 6 மந்த் எஸ்டிமேஷன் போட்டிருக்காங்க. பட் 5 மந்த்ல முடிச்சிடலாம் சார். மேபி இந்த ஜூன் முடிச்சிடலாம். ஓகே. கோவில் என்ன இங்க 500 மந்த் எடுக்கிற மாதிரி போட்டிருக்கீங்க? இல்லை சார், அந்த இடத்துல தான் பேமெண்ட் வருது. கண்டிப்பாக நம்ம ஸ்பேஸ் தேவைப்படுது. என்னால் ஒத்துக்க முடியாது கோவில். நீங்கள் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. இல்லை சார், பார்த்துருந்தேன். அதனால தான் நான் ரொம்ப ட்ரை பண்ணியிருந்தேன். பட் கண்டிப்பாக அந்த 500 மரத்தை எடுத்து ஆகணும் சார். ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டோட அப்ரூவல் வாங்கிட்டேன் சார். நீங்கள் மனசு வச்சா கண்டிப்பாக பண்ணிடலாம். இல்லை கோவில், நானும் மேலே இருந்த பதில் சொல்லணும்ல. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் ரீவேஷன் அதான் சார். அப்புறம் இந்த வீக்கெண்ட் ஃப்ரீயாக இருக்குங்களா சார்? இல்லை சார், ரொம்ப நாளாக உங்களை பர்சனலாக மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அடியில் அதான் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா அந்த சண்டே சாட்டர்டே நம்ம தாஜில் ஜஸ்ட் ஒரு டின்னர் அந்த மாதிரி. சாட்டர்டே முடியாது, சண்டே. ஓகே சார், ஜஸ்ட் ஒரு அன்அஃபிஷியல் தான் சார். ஓகே, நீங்கள் தப்பாக நினச்சிக்கலாம். ஓகே சார். சார் நீங்கள் இது எதுக்கும் நீங்கள் இந்த ஃபைலை பாருங்கள். பாருங்கள். ஓகே, தேங்க்யூ. ஓகே, தேங்க்யூ. Next. Sir, last. Oh, good, last. சொல்லுங்க, என்ன பெட்டிஷன்? பெட்டிஷனில் கொண்டு சார். அப்புறம் டைம் வேஸ்ட் பண்ண வந்துருக்கியா? இல்லை சார், எதுக்கே பார்த்தல சார். இதான் தர்மசங்கர ஆயிடுச்சுல சார். என்ன சொல்கிறேன்? அதான் உங்க மேலே தும்பிட்டுறேன் சார். ஓ சார் தானா? பரிசு தான் சொல்லட்டுமா? காஃபி தண்ணி தான் குடிக்கிறீங்க. வேணாம் சார், வேணாம் சார். அப்புறம் நான் தும்னதுக்கு இந்த அரசியல்காரன் சார். எல்லாத்துக்கும் காரணம் இந்த மூக்கு தான் சார் காரணம். நான் எதுவும் பண்ணல சார். தண்டனை கொடுக்கணும்னா இந்த மூக்கு கொடுங்க சார். நான் மன்னிச்சிருங்க சார். ஐடியா யங் மேன், உன் மூக்குக்கு மேலே எந்த கோபமும் கிடையாது. அப்புறம் உன் மூக்கு பிரச்சனை என்ன சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்க எனக்கு டைமும் இல்லை, அவசியமும் இல்லை. புரியுதா? ஸோ ப்ளீஸ் கெட் அவுட். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். உங்கள் குழந்தை பிள்ளையோட நீங்கள் சந்தோஷமா இருக்கக்கூடாது சார். உங்கள் பின்னாடி இருக்க அந்த காட்டே உங்களுக்கு எப்பவுமே இது மாதிரி சூடா டீ கிடைக்க. தம்பி காஃபி தம்பி. காஃபி காஃபி. நீங்க போட்டிருக்க இந்த சே, நீங்க போட்டிருக்க இந்த ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப நன்றி சார். கேட்டுருங்க, நீங்க ஒரு பொறுமையா நீங்க ஒரு பண்ணுங்க. வீட்டுக்கு போங்க, சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ நல்லா குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க. என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சாப்பிடுறீங்களா? சார் என்னோட பேக் போயிட்டு ரொம்ப நன்றி சார். நான் மூக்க மடிச்சிட்டேன். பேச்சு பேச்சு பைத்தியக்காரமான பேச்சு காலையில கேட்டு சார். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. எப்படியோ அவரை மன்னிச்சிட்டாரு. மேல தப்பு இல்லை, அதை புரிஞ்சிருக்கும். நிம்மதியா தூங்க வேண்டியதான்.
மன்னிப்பு தான் கேட்க போனேன். அவர் கெட் அவுட்னாரு. கேட்குறேன், நாளைக்கே போய் கேட்குறேன். சுப்பிரமணியனா உலகாவுக்கெல்லாம் தெரியும். யாருக்கு அந்த தற்கொலை சொல்றது அவ்வளவு இருக்குது? வாட் இஸ் சிட்டா? இந்த மாதிரி பெரிய இடத்துல இருந்துட்டு நல்லா சொகுசா சேர்ல உட்காந்துட்டு மற்றவங்களுக்கு வேலை சொல்லிட்டு வேலை செய்யறதுக்கு திட்டிட்டு உங்களை பொறுத்தவரை நீங்க எல்லாம் ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ். இதெல்லாம் போக சாணி கேட்கலான்னு வந்தா என்னை பார்த்து யார் மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா? ஏண்டா ஏன் ஆஃபீஸ்லயே வந்து ஏன் பேசுறீங்க? என்னடா உங்களுக்கு சொல்றேன் சார். எனக்கு மேல எது வேணும் உங்களோட தெரியாம சொல்லிட்டேன். இனிமேல் நான் உனக்கு ஆஃபீஸ்ல பாதுகாப்பு செய்வேன். நிரந்தரமா ஆஃபீஸ்ல டிஸ்கஸ் பண்ண முடியுதா? ஓகே சுப்ரோ ஹாய் சார். நீ ஒரு ஜெர்ம்ஸ் படடா, ஒரு கிருமி, ஒரு வைரஸ், அதுக்கு கீழே செகண்ட் கசின் டு காக், ஃபிட் ஃபார் நதிங், ஃபிட் ஃபார் அப்சல்யூட்லி நதிங். சாரி சார், யூ பிளடி டாக்டர்.